நான் ஒரு தொழிலை தொடங்குறப்பா, தோத்து போயிட்டேன்னா ஊர்ல என்ன சொல்லுவாங்க, எவன் சொன்னா நமக்கு என்னன்னு. நமக்கு அந்த கவலை எல்லாம் கிடையாது. நம்முடைய அடிப்படை மனநிலை என்னன்னு கேட்டா, நான் யாரிடமும் தோற்றவனாக பெயர் எடுத்து விடக் கூடாது அப்படிங்கிறது நமக்கு முன்னால வந்து நிக்கிறப்ப we always think about people. ஜெயிக்கிறவன் வளர்ச்சியை பத்தி யோசிப்பான், ஜெயிக்காதவன்லாம் அடுத்தவன் என்ன சொல்லுவான்னு யோசிப்பான். இங்கதான் நம்ம மாட்டிப்போம். முதல்ல the most successful people never think about other people.